ஹலோ கைஸ், நான் உங்கள் முகேஷ். வெல்கம் பேக் டு மை சேனல் ஃபியூஸ் டியூப். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நான் என்னோடய வாய்ஸ்லாம் பேசுகிறேன்ல, அதை எப்படி எடிட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நீங்கள் எதாவது யூடியூப் சேனல் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக இருக்கும். ஒரு 3-4 ஸ்டெப்ஸ் தான், ரொம்ப சிம்பிள். ஃபஸ்ட்டு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன மைக்ரோஃபோன் வாங்கிக்கோங்க. ஒரு 250 ரூபா மைக் இல்லை 350 ரூபா மைக். அப்படி இல்லைனா வந்து ஹெட்ஃபோன்ஸை வந்து மைக்காக யூஸ் பண்ணுங்கள். இல்லைனா வந்து அட்லீஸ்ட் வந்து நாய்ஸ் ஃபுல்லாக அவாய்ட் பண்ணுற மாதிரி ஃபோன் மைக் யூஸ் பண்ணுங்கள். ஓகேவா? ஃபஸ்ட்டு விஷயம், எடுத்தோன்னே பேச ஆரம்பிக்காதீங்க. ஒரு 5 செகண்ட்ஸ் கேப் விடுங்க. அப்போ தான் அந்த மைக் என்ன பண்ணணும்னா, சரௌண்டிங்ஸில் இருக்க அந்த நாய்ஸ் எல்லாம் அப்சர்வ் பண்ணும். அதாவது நீங்கள் இப்போ பேசுகிறீங்கன்னா வந்து சரௌண்டிங்ஸில் ஒரு நாய்ஸ் இருக்கும் இல்லையா, ஒரு சவுண்ட் எஃபெக்ட் வரும், பூச்சி கத்துற சவுண்ட் கேட்கும். ஸோ அதெல்லாம் வந்து முன்னாடியே ஒரு 5 செகண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பேசாமல் அதை அப்படியே பிளாங்காக வந்து மைக்கை அப்சர்வ் பண்ண விடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு Adobe Audition எடிட் பண்ணும்போது சூப்பராக இருக்கும். ஓகேவா? இப்போ நான் இந்த இதை வந்து எடிட் பண்ண போகிறேன். ஜஸ்ட் ரைட் கிளிக் பண்ணிவிட்டு நான் ஓப்பன் ஃபைல் லொக்கேஷன் போகிறேன். இந்த ஆடியோ சரிங்களா? ஜஸ்ட் நான் அதை கிளிக் பண்ணிட்டேன்னா ஓப்பன் வித் Adobe Audition இருக்கும். ஸோ ரொம்ப சூப்பரான சாஃப்ட்வேர் தான். ரொம்ப அட்வான்ஸ்டாக வந்து ஆடியோ எடிட்டிங் பண்ணலாம். ப்ரொஃபஷனல்ஸ் எல்லாமே இந்த சாஃப்ட்வேர் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஓகேவா? ரொம்ப சிம்பிளாக எடிட் பண்ணலாம். அந்தளவுக்கு ஃபைல் சைஸும் கம்மி தான். ஒரு 600-700 ml நீங்கள் டவுன்லோட் பண்ணிடலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா வந்து இது மாதிரி ஒரு வேவ் ஃபார்ம் இருக்கா. ஸோ நம்ம ஸ்டார்டிங்கில் இது மாதிரி ஒரு சின்ன பிளாங்க் ஸ்பேஸ் வந்து கொடுத்துக்கணும். கொடுத்துட்டு நீங்கள் ப்ளஸ் பட்டன் நமக்குனீங்கன்னா மேக் ஷூர் இந்த பேனல் வந்து செலக்டாக இருக்கணும். செலக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்கு இந்த ப்ளூ கலரில் பாக்ஸ் மாதிரி இண்டிகேட் ஆகிருக்கும். நீங்கள் ப்ளஸ் பட்டன் கிளிக் பண்ணிங்கன்னா அப்படியே ஜூம் ஆகும். அந்த பேனல் வந்து ஜூமின் ஆகும். இப்போ நம்ம ஜஸ்ட் என்ன பண்ண போகிறோம்னா ப்ளே பண்ண போகிறோம். பட் மேக் ஷூர் இந்த இது லூப் வந்து ஆன் ஆகிருக்கணும். ஆன் ஆயிருந்துச்சுன்னா நீங்கள் கேட்டு பாருங்கள். ஓகே, நான் ஒரு சின்ன ஒரு பிளாங்க் ஸ்பேஸ் மாதிரி விட்டுருக்கேன். அதில் எந்த ஒரு சவுண்டுமே கிடையாது. ரைட், இப்போ என்ன பண்ண போகிறோம்னா பாஸ் பண்ணிவிட்டு Shift+PM போகிறோம். Shift+PM அந்த நாய்ஸ் பாயிண்ட், அந்த பர்டிகுலர் சவுண்டை மட்டும் கேப்சர் பண்ணும். ஓகேவா? இதுக்கடுத்து Ctrl+A கொடுத்தீங்கன்னா ஃபுல்லாக செலக்ட் ஆகிரும். இப்போ Ctrl+Shift+P. ஓகே, Ctrl+Shift+P கொடுத்துட்டு நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். இந்த இதெல்லாம் அதை அட்ஜஸ்ட் பண்ணாதீங்க. இப்போ நான் நெக்ஸ்ட் அட்வான்ஸ் டீடைல்ஸ் போடும்போது நான் எப்படின்னு சொல்லித்தரேன். ஓகே, ஜஸ்ட் கேளுங்க அதை. ஹலோ கைஸ், நான் உங்கள் முகேஷ். வெல்கம் பேக் டு மை சேனல் ஃபியூஸ் டியூப். இது வந்து ஒரிஜினல் சவுண்டு. இப்போ நாய்ஸ் மட்டும் வேணும்னா கிளிக் பண்ணிவிட்டு அவுட்புட் நாய்ஸ் ஒன்லின்னு கொடுத்துட்டு ப்ளே பண்ணுங்கள். ஸோ நீங்கள் காதை நல்லா பக்கத்தில் வச்சு கேட்டு பாருங்கள். உங்களுடைய வாய்ஸ் வந்து அதிகமாக அதில் வரக்கூடாது. ஓகேவா? இன்கேஸ் அப்படி வந்துச்சுன்னா அந்த நாய்ஸ் செலெக்ஷனில் இந்த வேல்யூ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்கள், இந்த வேல்யூ அட்ஜஸ்ட் பண்ணுங்கள். மற்ற எதுவும் அட்ஜஸ்ட் பண்ணாதீங்க. போகிறதுக்கு முன்னாடி திரும்ப அந்த டிக் மார்க் எடுத்து விட்ருங்க. ஜஸ்ட் அப்ளை கொடுத்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் ஃபஸ்ட்டு 5 செகண்ட்ஸில் அப்சர்வ் பண்ண நாய்ஸ், ஒரு சவுண்ட் வந்து அப்சர்வ் பண்ணியிருக்கோம், ஒரு பர்டிகுலர் ஃப்ரீக்வன்சியாக இந்த டிடெக்ட் பண்ண இந்த ஸோ இந்த ஃபுல் ஆடியோ ஸ்பெக்ட்ரமில் எங்கே இருந்தாலும் அதை ஃபுல்லாக அப்படியே சப்ரஸ் பண்ணி 0 ஆகிடும். அப்போ உங்களுக்கு நாய்ஸே கேட்காது. ஓகேவா? இதுதான் ஃபஸ்ட் ஸ்டெப். செகண்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா இந்த நமக்கு தேவையில்லை. ஜஸ்ட் இது செலக்ட் பண்ணி டெலிட் பண்ணிங்கன்னா டெலிட் ஆகிடும். இப்போ Ctrl+A கூட செலக்ட் பண்ணிடுங்க ஃபுல்லாக. இப்போ எஃபெக்ட்ஸ் போங்க. ஃபஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆம்ப்ளிடியூட் அண்ட் கம்ப்ரெஷன் போங்க. இதில் வந்து நார்மலைஸ் அப்படிங்கிறத சூஸ் பண்ணுங்கள். இதில் -3 dB அளவுக்கு வந்து நார்மலைஸ் பண்ணிடுங்க எல்லா வேவ் ஃபார்ம்ஸையும். கரெக்டாக? ஏன்னா ரொம்ப இருந்துச்சுன்னா, ஏன்னா சில இடங்களில் பேசும்போது ரொம்ப கத்தி பேசியிருப்போம், சில இடங்களில் வந்து ரொம்ப டவுன் ஆகிருக்கும். எல்லாத்தையும் ஓரளவுக்கு -3 dB வந்து நம்ம நார்மலைஸ் பண்ண போகிறோம். ஓகேவா? பண்ணதுக்கப்புறம் ஜஸ்ட் என்ன பண்ணிங்கன்னா எஃபெக்ட்ஸ் போங்க. எஃபெக்ட்ஸ் போயிட்டு இதான் என்னோடய ஃபேவரெட்டு ஃபில்டர் அண்ட் EQ. இதில் பார்த்தீங்கன்னா பேராமெட்ரிக் ஈக்குவலைசர்னு ஒன்று இருக்கும். இதான் என்னுடைய கிராஃப். நீங்கள் காப்பி பண்ணிக்கோங்க. எல் வேல்யூ. ஸோ இந்த வேல்யூ பார்த்தீங்கன்னா என்னோடய இது. ஸோ அதுக்கப்புறம் வந்து செகண்ட் பாயிண்ட் ஒன்று ஆட் பண்ணியிருப்பேன். ஆட் பண்ணுறதுக்கு இதை கிளிக் பண்ணால் போதும். இல்லை தேர்ட் கிளிக் பண்ணிங்கன்னா தேர்ட் பாயிண்ட் ஒன்று ஆட் ஆகிடும். ஸோ திரும்ப கிளிக் பண்ணிங்கன்னா போய்டும். அப்புறம் இதில் H.1. சரிங்களா? இப்போ நான் ப்ளே பண்ணி காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிவிடுவோம். ஃபஸ்ட்டு நான் நார்மலாக ப்ளே பண்ணுறேன் உங்களுக்கு. அதுக்கப்புறம் இந்த எஃபெக்ட்டை போட்டுன்னு ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். ஹலோ கைஸ், நான் உங்கள் முகேஷ். வெல்கம் பேக் டு மை சேனல் ஃபியூஸ் டியூப். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, இன்ஸ்டாகிராமில் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிற இந்த மாதிரியான ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ், அதுவும் KineMasterல ரொம்ப சிம்பிளாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அவ்வளோதான். இந்த 3 ஸ்டெப் மட்டும் தான் நான் பண்ணுவேன். வேறு எதுவும் பண்ண மாட்டேன். நீங்கள் பார்த்தா தெரியும். நாய்ஸ் செலெக்ஷன் பண்ணுவேன், நார்மலைஸ் பண்ணுவேன், பேராமெட்ரிக் ஈக்குவலைசர் போடுவேன். ஸோ இன்னும் நீங்கள் கிறிஸ்பாக வேணும்னா நம்மளும் நிறையா பண்ணுவாங்க. பட் பேசிக்கான இது மட்டும் தான் பண்ணுவேன். பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஜஸ்ட் Ctrl+S நமக்குனீங்கன்னா சேவ் பண்ண வந்துடும். நான் எப்பவுமே வேவ் ஃபார்மேட் சூஸ் பண்ணுவேன். அது வந்து ஃபைல் சைஸ் அதிகமாக இருந்தாலுமே பார்த்தா தெரியுதா, 98 MB வருதா. இதுவே MP3 போனீங்கன்னா ஒரு 5 MB 6 MB அவ்வளோதான் இருக்கும். பட் வந்து குவாலிட்டி சூப்பராக இருக்கும். உங்களுக்கு எப்பவுமே கம்ப்ரஸ் ஆகவே ஆகாது. ஒன்ஸ் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் நேம் சேஞ்ச் பண்ணுறேன்னா சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நான் அது KineMasterக்காக பண்ணது. முடிச்சதுக்கப்புறம் ஜஸ்ட் ஓகே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வித்தின் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸில் வந்து சேவ் ஆகிடும். நீங்கள் உங்கள் டெஸ்க்டாப்பில் பார்த்தீங்கன்னா அந்த இது இருக்கும். ஓகே, பண்ணி பார்த்தீங்களா? ஸ்மூத் ஜூமு, தமிழ் அஸ்தட்டிக் வீடியோ பண்ணது, இப்போ இன்ஸ்டாகிராம் வீடியோ பண்ணது. ஸோ இது மாதிரி வந்து அது மாதிரி KineMaster பண்ணதுக்கும் சேவ் ஆகிடும். ஸோ இந்த மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நான் வீடியோ போடுறேன். சனி எஃப்எம் முகேஷ் ஃப்ரம் ஃபியூஸ் டியூப். பாய்.